கூட தான் யாராச்சும் ஹெல்ப்ல தான் செய்யணும். நான் வந்து தரையில் வச்சு ஃப்ளோரில் வச்சு இந்த மாதிரி செய்கிறேன். எங்கள் மம்மி ஹெல்ப் பண்ண எங்கள் பெருசாக நான் இழுத்துட்டே போனேன், இல்லைன்னா அது வந்து ஒழுங்காக வராது. இது பெருசாக நீட்டி போனோம்னா அது ஒரு பபுள் ஆகும். இந்த பபுள் நான் வந்து ஈஸியாக செஞ்சு தரேன். ஓட்டை கூட இல்லாத மாதிரி செய்யணும். கையில் ஸ்லைம் தானே வச்சுருந்தீங்க, கை கழுவுறது இல்லையா? சாக்லேட்டு